ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் பூவா. இது உங்கள் பூவா செல்வி யுவர் சேனல் தமிழ். இன்னைக்கு நம்ம சேனலில் மஹேந்திரா பொலீரோவில் எப்படி பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டரியோட ஹோல்டிங் கிளாம்பிங்கில் இருக்கிற நட்டை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு லெஃப்ட் சைடு ஒன்று, பேட்டரிக்கு ரைட் சைடு ஒன்று இருக்கும். அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்ததாக பேட்டரியோட மைனஸ் டெர்மினலாக ரிமூவ் பண்ணலாம். இது ரிமூவ் பண்ணுறதுக்கு 10-11 டபுள் ஹேண்ட் வேணும். இப்போ நான் காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் கேஸு. இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஃபியூஸ் கொடுத்துருக்கேன். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரியோட ப்ளஸ் டெர்மினலில் இருக்கிற நட்டை லூஸ் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பேட்டரியோட டெர்மினல்ஸ் எல்லாம் கழட்டி விட்டாச்சு. அடுத்ததான் அந்த கிளாம்பையும் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. ஒயரெல்லாம் எதுவும் பிரிஞ்சு வராத மாதிரி பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஃபைனலாக பேட்டரியோட ஹோல்டரை பிடிச்சி நம்ம மேலே தூக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். பேட்டரி தூக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். பார்த்து கீழே ஒரு கை பிடிச்சி தூக்கணும். ஏன்னா அந்த ஹோல்டர் வந்துட்டு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. கல் கீழே விழுக்காத மாதிரி கீழே இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கீழே ஒரு கை பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேட்டரி ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததான் நான் ஏன் இந்த பேட்டரி மாற்றுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேட்டரி ஓஇ பேட்டரி. என்னோட வண்டி 2014 மாடல். நான் 2022 மாற்றுறேன். நியர்பை 8 இயர்ஸாக இருக்குது. லெஃப்ட் சைடும் அதே மாதிரி ரைட் சைடும் பார்த்துட்டிங்க அப்படின்னா பேட்டரி நல்லாவே பொல்லிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பேட்டரியோட கண்டிஷன் சுத்தமாக முடிஞ்சது. பேட்டரி டெட் ஆயிடுச்சு. இந்த 2 பக்கம் மட்டும்தான் பொல் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால நான் பேட்டரி சேஞ்ச் பண்ணுறேன். பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். என்ன பிராண்ட் பேட்டரி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் பல வகையான பேட்டரி இருந்தாலும் என்னோட சஜஷன் அமரான் பேட்டரி. இந்த அமரான் பேட்டரியோட லைஃப் டைமும் சரி, பர்ஃபார்மன்ஸும் சரி நல்லா இருக்கு. ஸோ அதனால் என்னோட சஜஷன் அமரான் பேட்டரி. நானும் அதை தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். வாங்க இதை வண்டியில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்டரி பெட்டு, அதாவது 8 இயர்ஸாக நான் வந்துட்டு பேட்டரி எதுவும் சேஞ்ச் பண்ணல. பேட்டரி ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அதே இடத்துல அப்படியே தான் இருந்துச்சு. அதனால பேட்டரியோட பெட்டும் சரி, பேட்டரி முட்டிகிட்டு இருந்த அந்த சேசிஸில் இப்போ நான் வீடியோவில் காட்டுற இடத்துலையும் சரி, பேட்டரியோட ஒயிட் ஃபங்கஸ் நல்லாவே ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அதனால் அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி 631 WD-40 ரஸ்ட் ரிமூவர் ஆயில், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆயில் ஸ்ப்ரே பண்ணியோ இல்லை அந்த இடத்துல வந்துட்டு துணியில் ஏதாச்சும் வச்சு தொடச்சிட்டோ, இனிமேல் ஆகிற ரஸ்ட்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிவென்டிவ் பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ ஆயிருக்கிற ரஸ்ட்டையும் நம்ம க்ளீன் பண்ணணும். இது வந்துட்டு இப்போ நான் காட்டுறது பேட்டரியோட பெட்டு. இந்த பெட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பிளேட் கொடுத்துருப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் பிளேட் இருந்துமே இவ்வளோ ஃபார்ம் ஆயிருக்கு. இது எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு ஷார்ப் எட்ஜஸ் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த பெட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு WD-40 இல்லை 631 இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லாவே இப்போ இருக்கிற ஃபங்கஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுறதா அந்த பெட்டு மேலே இருந்த அந்த பிளாஸ்டிக் பிளேட்டு. இதை நீங்கள் ரிமூவ் பண்ணாமல் அப்படியே அந்த பெட்டு மேலே வச்சிங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பிளேட்டில் இருக்கிறது எகெயின் அந்த பெட்டில் பட்டு மறுபடியும் வந்துட்டு ரஸ்ட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அந்த பிளாஸ்டிக் பிளேட்டில் இருக்கிறதையும் ஃபுல்லாக வந்துட்டு வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது ரஸ்ட்டு வந்துட்டு ஸ்ப்ளெட் ஆகாமல் இருக்கிறத நம்மளால் தடுக்க முடியும். இப்போ நான் ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பெட்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ நான் பெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்ததாக இனிமேல் எடுத்து பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கும்போது இனிமேல் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி பேட்டரி ஹோல்ட் பண்ணுற அந்த கிளாம்ப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாம்ப்லேயும் இருக்கிற அந்த ஒயிட் ஃபங்கஸ் வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே அடித்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஃபங்கஸ் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளாம்பு, அந்த பெட்டில் இருக்கிற எல்லா பெயிண்டையுமே வந்துட்டு அரிச்சு எடுத்துருது. ஸோ இது ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்க வேண்டிய கடமை நம்மளோடது. பேட்டரியில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் டெர்மினலுக்கு கொடுத்துருக்க அந்த பிளாஸ்டிக் டம்மிஸை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே பேட்டரி வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேட்டரியோட பாசிட்டிவ் டெர்மினல் பாடியில் எங்கேயாவது டச் ஆச்சு அப்படிங்கும்போது டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கேப்போட அப்படியே நம்ம வந்துட்டு பெட்டில் வைக்கலாம். பேட்டரியை பெட்டில் சீட் பண்ணுறங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பேட்டரி வெயிட்டாக இருக்கும், சேம் டைம் அந்த இடமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி ஒயரிங் எதுவும் டேமேஜ் ஆகாத மாதிரி பார்த்து பேட்டரியை பெட்டில் கரெக்டாக சீட் பண்ணிடணும்.
பேட்டரியை கரெக்டாக சீட் பண்ணிவிட்டு பேட்டரி ஹோல்டர் கிளாம்ஸை ப்ரொவைட் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடு அண்ட் ரைட் சைடு நட்டை ஈக்குவலாக டைட் பண்ணிக்கோங்க. பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினலில் இருக்கிற சேஃப்டி கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒயரிங் கிட்டில் இருக்கிற நெகட்டிவ் கிளாம்போட ஐடியை இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எமரி சீட் வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெகட்டிவ் டெர்மினலில் இன்செர்ட் பண்ணி டைட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பாசிட்டிவ் டெர்மினலுக்கும் பண்ணணும். करो கை பட்டுச்சுனாலோ பாசிட்டிவ் டெர்மினலை டைட் பண்ணும்போது ஸ்பேனர் இந்த கம்பியில் முட்டாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படி முட்டுச்சு அப்படின்னா ஸ்பார்க் ஆகும். அவ்வளோதாங்க, மஹேந்திரா பொலேரோவில் பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு. இது போன்ற இன்னும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் பூவா, இது உங்கள் பூவா சேர்பி யுவ சேனல் தமிழ். பாய், டேக் கேர்.